ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பிக்னஸ் டு செஃப் தமிழ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆவி பிடிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு ஹெர்பல் டைப்பில். இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், உப்பு எடுத்திருக்கேன், கல்லுப்பு, வெத்தலை, துளசி, ஓமவல்லி இலை, ஒரு ஏலக்காய், இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வெந்நீரில் போட்டு ஆவி பிடிக்கும்போது நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத தண்ணிலாம் வெளியில் வந்துடும். அதனால் சளி பிடிக்கிறதெல்லாம் தவிர்க்கப்படுது. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் சுடுதண்ணி எடுத்திருக்கேன். இந்த சுடுதண்ணியில் நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா உடச்சி விட்டு, ஓமவல்லி இலையெல்லாம் நல்லா உடச்சி விட்டு கற்பூரவல்லியை வந்து நல்லா இது பண்ணுங்கள். இது ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். துளசியை நல்லா கசக்கிட்டு, கையாலேயே கசக்கிடுங்க. கசக்கிட்டு இந்த சுடுதண்ணியில் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வெத்தலையும் நல்லா கையாலேயே கசக்கிட்டு தண்ணியில் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஏலக்காய் வச்சுருக்கோம், பொடிச்சிட்டு அதையும் இதில் போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு கல்லுப்பு, மஞ்சள் தூள் ரெண்டுத்தையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.